ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெட்னஸ்டே ஈவினிங் நாங்கள் வீட்டு வேலை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முன்னாடி கொஞ்சம் பள்ளமேடுமாக இருந்துச்சுங்க. அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஜேசிபி வர வச்சு மண் எல்லாமே அள்ளி கொட்டிட்டோங்க. இது பட்ஜெட் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நாங்களே இறங்கி வேலை செஞ்சுப்போங்க. பெரிய பெரிய ஒர்க் ஆள் விட்டு செய்கிற ஒர்க் மட்டும்தான் நாங்கள் ஆள் விட்டு செய்வோம். மற்றபடி நாங்களே எல்லா ஒர்க்குமே பண்ணிப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு போர்ட்டிக்கோ நான் அந்த கிளிப்பில் காமிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ இந்த மாதிரி மாறிடுச்சு. போர்ட்டிக்கோக்குள்ளே ஜேசிபி மண்ணள்ளி கொட்டி இழுத்து விட்டுச்சு அப்படின்னா செவுரு எல்லாமே உடச்சி விட்டு போயிடுங்க. ஸோ மண்ணள்ளி கொட்டுறது மட்டும் ஜேசிபியோட வேலை. ஃபுல்லாகவே ஹஸ்பண்டே இழுத்து விட்டுட்டாருங்க. ஆள் யாருமே விடலை. வெளியில் மட்டும் ஜேசிபி நிறைய விட்டு போயிடுச்சு. நான் ஃப்யூச்சரில் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதில் ஒரு சேடான விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய ஜாதிமல்லி செடியை வண்டி ஏற்றி நசுக்கிட்டு போயிடுச்சுங்க. வேர் இருக்குது, கிளையெல்லாம் உடஞ்சிருச்சு. வருமா என்னன்னு தெரியல. வந்தால் ஹாப்பி தான். ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பீட்ரூட் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா.